ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய ஃப்ரெண்டோட லெஃப்ட்டுக்கு வந்திருக்கோம். அவங்களுடைய கேஜி செட்டப் சிக்கோட அப்டேட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பேர் வந்து 2 சிக்கு பொறிச்சிருக்கு. பசியில் வந்து மாற்றி மாற்றி அதுங்களே ஃபீடிங் பண்ணுற ஞாபகத்துக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருக்குங்க. சிக்கு வந்து ரொம்ப பசியில் இருக்குது போல். ஒன்று பிளாக்கு ஒயிட் வந்து கலந்த மாதிரி 2 சிக்குமே நல்லா க்ரோத்தாக இருக்குது. கீழே வந்து ஒரு பேர் வந்து 2 எக் வச்சுருக்கு. அது கீழே வந்து ஒரு எக் வச்சுருக்கு. இந்த ஆப்பிள் போட்டியில் வந்து 8 அறை வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்கு. பெரிய வந்து ஒரு ரூம் தான் இருந்தாலும் அதில் வந்து ஆப்பிள் போட்டி அதுக்கேற்ற மாதிரி வந்து கூண்டு செட்டப்போடு இருக்குது. இது வந்து அது டோர் மூடிக்கலாம். அந்த டோர் மேலே வந்து ஒரு பலகை வச்சுருக்கு. இதுதான் வந்து 2 எக் வச்சுருக்கு. சாக்லேட் கலர் புறா, மேலு நல்ல ஒரு குவாலிட்டியான புறா. இது வந்து ஒரு பெரிய கூண்டு. இதெல்லாம் மொட்டை மாடியில் வளர்க்குறவங்க வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த புறாவுடைய கேஜி செட்டப்லாம் வந்து மொட்டை மாடியில் வச்சு புறா வளர்க்கணும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.